மகாபாரதத்துல ஒருத்தனுக்கு ஒருத்தியா? எந்த புராண இதிகாசத்தில் ஒருத்தனுக்கு ஒருத்தி இருந்துச்சுன்னு அவர் சொன்னாருன்னா நம்ம அந்த கலாச்சாரத்தை பின்பற்றுவோம். இவங்க பேசின எல்லாத்துல இருக்கக்கூடிய மைய பொருள் கலாச்சாரம் என்பது பெண்ணை சுற்றியே தான் இருக்கு. சமூகத்தை சுற்றியே இவங்க கலாச்சாரம் கிடையாது. அதுதான் அந்த லிவிங் டுகெதர் காதல்ன்றது பதட்டம். லிவிங் டுகெதர்ல அந்த ஐயாக்கு ரொம்ப பதட்டம் இருந்துச்சு. அதை மட்டும் நான் தெளிவுபடுத்திடுறேன். நீங்க பாதுகாக்க விரும்பக்கூடிய கலாச்சாரம் சங்ககால இலக்கியத்துல யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நொந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எம்முறை அறிந்தனவோ செம்புழ பெயர்நீர் போல அன்புடர் நெஞ்சம் தான் கலந்தனவே. இவ்வளவுதான் லிவிங் டுகெதர். இதுக்கு நீங்க பெருசா ஒரு அர்த்தம்லாம் கவலைக்கலாம். உன்னை யாருன்னு தெரியாது, என்ன யாருன்னு தெரியாது, உங்க அப்பா யாருன்னு தெரியாது, எங்க அப்பா யாருன்னு உனக்கு தெரியாது. அப்படி இருக்கிறப்ப ஒரு 2 பேர் ஒன்னா சேர்ந்து வாழ்றாங்க. பிரியணும்னா அவங்க பிரிய போறாங்க. ஏதோ லவ் மேரேஜ் பண்ணின உடனேயே அவங்களுடைய அத்தனையுமே ஒழிஞ்சு போயிடுற மாதிரியும், அரேஞ்ச் மேரேஜ்ல எதுவுமே ஒழியாம இருக்கிற மாதிரியும் எத்தனை பேர் இங்க அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டு புள்ள வந்து டாய்லெட் போயிடுச்சுங்க. நான் ரொம்ப யதார்த்தமா கேக்குறேன், உங்க புள்ள வயசு எனக்கு அந்த டாய்லெட்ட பொண்டாட்டிய கூப்பிடாம அள்ளி போடுற எத்தனை பேர் இருக்கீங்க? இல்ல எனக்கு மாறுதல்லாம் வேற, நான் இப்படியே இருக்கேன்னு சொன்னா மரக்கட்டைக்கும் மனிதனுக்கும் வித்தியாசம் இருக்காது. ஒரே ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடுறேன். அப்படி வரக்கூடிய மாற்றம் இவங்களுக்கு இப்ப எங்க சிக்கல் வருது? இந்த கலாச்சார மாறுதெல்லாம் அவங்க ஏத்துக்கிறாங்க. இல்லன்னா பேண்ட் சட்டை போட்டிருக்க மாட்டாங்க, அதை ஏத்துக்கிறாங்க. அப்புறம் என்னன்னா பொண்ணுங்க அந்த சுடிதார் அதெல்லாம் ஏத்துக்கிறாங்க. அவங்களுக்கு எங்க சிக்கல் வருதுன்னா, கலாச்சாரம் மாறிட்டு அந்த பொம்பளை பிள்ளைங்க வீட்டுல டீ போடாம போயிடுமோ, பொம்பளை பிள்ளைங்க வீட்டுல சமைக்காம போயிடுமோ, புடிச்சவனை பார்த்து போயிடுமோ, படிச்சிருமோ, கேள்வி கேட்டுருமோ, அதுதான் அவங்க